எதுவுமே வேண்டாம். எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புங்க மாதாஜி. நான் கீழே போய் எடுத்துட்டு வரேன் மாதாஜி. கீழே நாளைக்கே வாங்கி வச்சிடறேன். நான் வாங்கி வச்சிடறேன். ஒரு தொட்டில வரிசையா ஒரு 4-5 தொட்டி வச்சாலே வந்துரும். ஒரு சின்ன பீஸ் அப்படி கிராஸா வெட்டி நல்லா வச்சீங்கன்னா அடுத்தது வந்துரும். தேங்க்யூ ஆல். என்ன செடிக்கு மாதாஜி? பாம்பு கத்தாழைங்களா? என்ன செடி சொல்லிட்டு இருக்கீங்க? நாகத்தாளி. ஓஹோ. இப்ப மழை இல்ல மாதாஜி, இங்க நிறைய, அதாவது குளமே ரொம்பிடுச்சுங்க. வீட்டு முன்னாடி இருக்க குளம் தண்ணி வழியா தண்ணியில வந்துருக்கு மாதாஜி, அடிச்சிட்டு ஏதாவது. ஆமா, அடிச்சிட்டு தான் வந்திருக்காது. எங்கேயோ அதாவது அந்த புத்தெல்லாம் கரைஞ்சு போயிருக்கும் இல்லையா, அதுவும் எங்கேயோ போகணும் இல்லையா. அதனால பாம்பு பிடிக்கிறவனை கூப்பிட்டு அப்புறமா அவன் எடுத்துட்டு போய் அவனுக்கும் இந்தப்பா 1,500 சார்ஜ் எடுத்துன்னு போ அப்படின்னு. இல்ல அது அசையல. அது ஏன்னா அது நைஸா இருக்கக்கூடிய தரையில, அதனால நகர முடியல. எப்படியோ என்ட்ரி ஆயிடுச்சு, ஆனா முடியல. அதுக்கு அங்கேயே ஒரே இடத்துலயே இருந்துச்சு. அதே நின்னுகிட்ட ஒரு 1/2 மணி நேரம் பார்த்து நின்றுட்டு அப்புறமா அவன் வந்தான். போகும் மாதாஜி. எங்க வீட்டுல அப்படிதான் வந்தது. கதவு சாத்திட்டு ஜன்னல் வழியா பார்த்துட்டே இருந்தேன். மாதாஜி நான் இந்த மூளை எல்லா வீட்டு சுத்தியும் வச்சிடறேன். நான் ஒரு 7-8 தொட்டி வாங்கிட்டு வந்து வச்சுட்டா சரியா போகும். அவ்வளவுதான். நான் ஒரு தடவை எங்க வீட்டுல மாட்டிட்டேன் மாதாஜி. புசு புசுங்குது. கதவை சாத்திட்டு ஜன்னல் வழியா பார்த்துட்டே இருந்தேன். அதுவே அப்படி சந்து வழியா போயிடுச்சு மாதாஜி. அப்பா அத நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அதுவா போயிடுறது பெஸ்ட். நார்மலான பாம்பெல்லாம் அடிச்சிடலாம். அந்த ஜெப்டோக்காரர் சொன்னா, அம்மா இந்த பாம்பெல்லாம் அடிச்சா நமக்கு பாவம் நிறையமா, வேணாமா அப்படின்னா, நான் நீ சொன்னா கூட அடிக்க மாட்டேன், அதனால புடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. அவன் அழகா புடிச்சு ஒரு பெரிய இது மாதிரி வச்சிருக்காங்க மாதாஜி, அப்படியே புடிச்சிருவாங்க. நீங்க பாட்டில் மாதிரி வச்சு அதை அப்படியே ஒரு வளைவு கம்பி மாதிரி வச்சிருப்பாங்க. புடிச்சு சாக்கு புல்ல போட்டுருவாங்க. ஆமா, அப்படிதான் பண்ணாங்க. எங்க ஊர் பெங்களூர்ல ஃபுல் மழை பிரபு. போன வாரம் வந்து வெயிலே பாக்கல நாங்க. எங்க வீட்டு முன்னாடி குளம் வந்து ஃபுல்லா ரொம்பிடுச்சு. நம்ம வீட்டுக்கு ஒண்ணு தண்ணி வரலையே. எங்க வீட்டுக்கு தண்ணி வரல. அதெல்லாம் அந்த என்ட்ரன்ஸ்ல நம்ம ஹைட் பண்ணிட்டோம்னா ஏறி இறங்குற மாதிரி இல்ல. எங்க வீட்டு நல்ல ஹைட், ஒரு 2.5 அடி. Just now I shared that. That is called Ronka's Life Snake Plant Indoor. Thank you so much மாதாஜி. Thank you. நான் நாளைக்கு காலையிலேயே போய் இதை பாட்டு வாங்கிட்டு வந்துருவேன். இல்ல நீங்க இது ஆன்லைன்ல போட்டீங்கன்னா உடனே கொடுத்துருப்பாங்க. அப்படியா? அமேசான்ல இருக்கும் போல இருக்கு. ஆன்லைன்ல வரும் மாதாஜி. ஆன்லைன்ல போட்டீங்கனாலே வந்துரும். இந்த செடி பாத்திருக்கேன் இத நான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போட்டிருக்கீங்களா? சொல்லுங்க பிரபு. சிரமம் இல்லாத வெளியே போறதுக்கு எல்லாரும் ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பகவான் பேர் நானே பலராமரை தான் வேண்டின்னு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி எல்லாரும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ஹரே, ராம ஹரே ஹரே. இப்ப கூட மழை எப்படி ஊத்திக்கின்னு இருக்கு. அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் எடுத்துட்டே இருக்கான். மழையும் போட்டு இருக்கு. அந்த ஜேசிபி காரன் வந்து தள்ளின்னு இருக்கான் எல்லாமே. பக்கத்துல சைட்டு காலியா இருந்தா இதுதான் பிரச்சனையே. என்ன பண்ண, அங்க குடிசை வேற ஒண்ணு போட்டிருக்காங்கல்ல மாதாஜி. அவனாலதான் மாதாஜி, அதனாலதான் பிரச்சனை. அந்த சைட்டுக்காரன் முதல்ல எல்லாம் இல்ல. ஆமா, அந்த அவன் வந்து ஒரு ஆர்பன் தான் அந்த ஆளு. சரி, பக்கத்து சைட்டுக்காரர் யாருன்னே தெரியல. அந்த ஆளை தேடி கண்டுபிடிச்சுதான் பாக்கணும். இன்னைக்கெல்லாம் அந்த அட்ரஸ தான் தேடி நின்னேன். எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். பகவான்கிட்ட வேண்டிக்கலாம், அவ்வளவுதான். இல்லாத இடமே இல்ல. அது பாட்டுக்கு வரும். யாருக்கும் ஒண்ணும் தொந்தரவு பண்ணாது. அது பாட்டுக்கு போயிடும். நம்ம பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது இருக்கும் பாருங்க. அதுல பக்கத்துல யாரு. ஓகே, ஃபைன்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गे राधे राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இப்போ நாம 54வது அத்தியாயம். ஸோ கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணா டிஃபீட்ஸ் ஆல் பிரின்சஸ் அண்ட் டேக் ருக்மிணி ஹோம் டு துவாரகா. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு சாப்டர் இன்னைக்கு வாசிக்கலாம். கார்த்திகை திங்கள்ல ருக்மிணி தாயார் இல்லையா, அவரை பற்றியும் மற்றும் வந்து கிருஷ்ணரை பற்றியும் எம்பெருமானை பற்றியும் நாம வாசிக்கிறோம். எஸ், யாரெல்லாம் வாசிக்க போறீங்களோ கையை எடுத்துங்கோ. ரெண்டு பேராகிராஃப் வாசிங்கோ, சரிங்களா? மீந்தாக்க கடைசியில யார் வேணாலும் வாசிங்க. ஓகே, சேதுலட்சுமி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அத்தியாயம் 54. துவாரகையில் திருமணம். ஜராசந்தன் உட்பட அரசகுமாரர்கள் எல்லோரும் கிருஷ்ணர் ருக்மணியை கடத்தி சென்றதால் மிகவும் கோபமடைந்திருந்தார்கள். ருக்மணியின் அழகை கண்டு நிலை தடுமாறி குதிரைகளில் இருந்தும் யானைகளின் மேலிருந்தும் கீழே விழுந்தவர்கள் இப்போது எழுந்து நின்று கைகளில் இருந்து நழுவிய ஆயுதங்களை சேகரித்துக் கொண்டார்கள். வில் அம்புகளை எடுத்துக்கொண்டு ரதங்களிலும் குதிரைகளிலும் யானைகளிலும் கிருஷ்ணரை துரத்தி சென்றார்கள். அவர்களின் வேகத்தை தடுப்பதற்காக யதுகுல வீரர்கள் அவர்களை நேருக்கு நேர் எதிர்த்து நின்றார்கள். இரு தரப்பினரும் இடையே கடும் போர் நடந்தது. கிருஷ்ணரை எதிர்த்த அரசகுமாரர்களுக்கு ஜராசந்தன் தலைமை தாங்கினார். அவர்கள் எல்லோரும் திறமை மிக்க போர் வீரர்கள். மேகங்கள் சூழ்ந்து கொண்டு மழை பொழிவது போல் அவர்கள் யதுகுல போர் வீரர்களின் மேல் சரமாரியாக அம்புகளை பொழிந்தார்கள். மலையை சுற்றி இருக்கும் மேகங்கள் அதிகமாக நகர்வதில்லை. ஆகையால் மலையில் மழை பொழிவது போல் அடர்த்தியாக வேறெங்கும் பெய்வதில்லை. எதிர்த்து போரிட்ட அரசகுமாரர்கள் கிருஷ்ணரை தோற்கடித்து ருக்மணியை அவரிடமிருந்து விடுவிப்பதில் தீர்மானமாயிருந்தார்கள். அவர்கள் தம் சக்தி முழுவதையும் பிரயோகித்து கடுமையாக போர் செய்தார்கள். கிருஷ்ணரின் அருகில் இருந்த ருக்மணி யதுகுல வீரர்களை நோக்கி அம்புகள் பறந்து வருவதைக் கண்டு அஞ்சி தனக்காக ஆபத்து உள்ளாய் இருக்கும் கிருஷ்ணரின் முகத்தை நன்றியுடன் நோக்கினாள். தனக்காக கிருஷ்ணர் இடையூறுகளை சந்திக்க நேரிட்டதற்காக அவள் மனம் வருந்தியது. அவளின் அலைபாயும் கண்களில் தெரிந்தது. அதை கண்டு கிருஷ்ணர் அவளின் மனநிலையை புரிந்து கொண்டார். அவளுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் கிருஷ்ணர் கூறினார், அன்புள்ள ருக்மணி, கவலைப்பட வேண்டாம். யதுகுல வீரர்கள் விரோதிகளை விரைவில் கொல்வது நிச்சயம். கிருஷ்ணர் ருக்மணியிடம் பேசிக் கொண்டிருந்த போது சங்கர்ஷணன் என்றும் கதாதரர் என்று பெயர் பெற்றவரும் யதுகுல வீரர்களின் படைத்தலைவருமான பலராமர் எதிரிகளின் துணிச்சலை சகிக்காதவராய் அவர்களின் குதிரைகள், யானைகள், ரதங்கள் மற்றும் காலாள் படைகளின் மீது அன்பு மழை பொழிந்தார். போர் தொடர்ந்து நடந்த போது எதிரியின் வீரர்களும் அரசகுமார்களும் தம் குதிரைகள், யானைகள், ரதங்களிலிருந்து விழுந்தார்கள். மிகவும் குறுகிய நேரத்தில் கிரீடங்கள், காதணிகள் துண்டித்து விழுந்தன. வில்களும் அம்புகளும் தாங்கியிருந்த கரங்கள் உடலிலிருந்து வெட்டப்பட்டு பிரிந்து விழுந்தன. ஒரு சிரத்தின் மேல் மற்றொன்றும் குதிரையின் ஒரு சடலத்தின் மேல் மற்றொன்றுமாக பல குவியல்கள் ரணபூமியில் காணப்பட்டன. காலாட்களும் அவர்களின் ஒட்டகங்களும் யானைகளும் கழுதைகளும் தலைகள் அறுபட்டு விழுந்தன. கண்டினியூ பண்ணுவா மாதாஜி. எல்லாரும் படிக்கட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஜராசந்தன் இல்லையா, அங்கே வந்து
ருக்மணியுடைய திருமணத்திற்காகத்தான் எல்லாருமே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அழைப்பு விட்டவங்க எல்லாருக்குமே ஒரு இடத்துல வந்து தங்குவதற்கான ஏற்பாடு இதெல்லாமே வந்து செய்திருந்தாங்க இல்லையா? So, struck by Rukmani's beauty, they had fallen from backs of their horses and elephants. Now they began to stand up prayerly. அதாவது அவங்களுடைய சௌந்தரியத்தை பார்த்து அவங்க ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை, மெய்மனர்ந்து போன நிலை. ஸோ பிக்கிங் அப், அவங்க கையில இருந்த வில்லை அம்பையுமே எழுதி கிருஷ்ணரையும் வந்து, அதாவது பிகன் டு சேஸ் கிருஷ்ணா ஆன் தேர், அவங்களுடைய ரதத்துல ஏறி அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து துரத்திட்டே போகிறது இல்லையா? சேஸ், அவரை வந்து பிடிக்கணும், துரத்தி பிடிக்கிறதுக்காக போறாங்க. டு செக் தேர் ப்ரோக்ரஸ், தி சோல்ஜர்ஸ் ஆஃப் எது டைனாஸ்டி டர்ன்ட் அண்ட் ஃபேஸ்ட் தெம். Thus terrible fighting began between the two virulent groups. அதாவது சண்டை நடக்குது அந்த இடத்துல. ஒரு புறம் வந்து ஜராசந்தன் தலைமையில் இருக்கக்கூடிய எல்லா, அதாவது இளவரசர்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து எதுகுலம் அங்கே வந்து கிருஷ்ணர் தலைமையில வந்து நிக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, அதாவது ரொம்ப அடர்த்தியான மழை பெஞ்சா நம்மளால வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மலை குன்றை கண்டிப்பா பார்க்கவே முடியாது. மழை அதே மறைஞ்சு போயிடும் இல்லையா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அடர்த்தியான ஒரு நிலையில அங்க எங்குமே வேறுபாடே காண முடியாது. அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போடுறத வந்து அந்த இடத்துல நல்லா தெரிய ஆரம்பிச்சது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போது ருக்மணிக்கு மன வருத்தம் ஏற்படுது. தனக்காக கிருஷ்ணர் அவங்களுடைய எதுகுலத்துல இருந்து வந்த அந்த போர் வீரர்கள் எல்லாருமே வந்து தனக்காக வந்து மரணம் எழுதிருவாங்க இல்லையா? சோ போர்ல யார் மரணிப்பாங்க, யார் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இரு தரப்புல வந்து கண்டிப்பா வந்து இழப்பு என்பது இருக்கும். அதனால கிருஷ்ணருடைய தரப்புல வந்து இழப்பு ஏற்படுவது தன்னால என்பதை அவளுக்கு வந்து மன வருத்தம் ஏற்படுகிறது. அப்படி ஒரு, அதாவது மன்னிப்பு கோரக்கூடிய அந்த பார்வையோட அவள் வந்து கண்ணனை நோக்குகிறாள். கண்ணனும் அவருடைய மனதை அறிந்து எதற்கும் நீ வருத்தப்படாதே. சோ அதனால இங்க அதாவது எதுக்குள்ள ஷோல்டர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வில் கில் ஆல், எல்லா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே கொன்று குவித்து விடுவார்கள் என்று அங்கே கிருஷ்ணர் வந்து வாக்குறுதி கொடுக்கிறார். அதன் பிறகு கிருஷ்ணா வாஸ் ஸ்பீக்கிங் வித் ருக்மணி. அங்கே கமாண்டரா யார் வந்தது? படைத்தளபதியா வந்தவர் யாரு? பலராமன் இல்லையா? சங்கர்ஷ்ணர் as well as by Gada, not tolerating, இந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அந்த வீரர்களுடைய பாவத்தை இல்லையா, அவங்களுடைய மனோபாவத்தை வந்து அவரால் சகிச்சுக்கவே முடியல. சோ அதனால அவர் என்ன பண்றாரு? அவர் கையில் இருந்த அந்த வில்லு அம்பை கொண்டு அந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய படையை வந்து அழிக்க ஆரம்பிக்கிறார். சோ மேலும் அந்த சண்டை வந்து பாத்தீங்கன்னாக்க போர் வந்து நடந்த வண்ணமே இருக்கின்றது. இரு தரப்புல வந்து அங்கே போர் வந்து நிகழ்கிறது. வித்தின் a short time millions of, அதாவது நிறைய பேர் வந்து மடிந்ததாக அந்த இடத்துல சொல்ல. ஏன்னா இளவரசர்கள் தரப்புல வந்திருக்கக்கூடிய படைகள், எதுகுலத்துல இருந்து தரப்புல வந்திருக்கக்கூடிய படைகள் இல்லையா, எல்லாம் சேரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்குல இருந்ததாக இந்த இடத்துல மில்லியன்ஸ், அந்த தலைகள் எல்லாமே உருண்டது என்று இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கிறாங்க. சிமிலர்லி அதர் அனிமல்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா ஒட்டகங்கள், காலாட்படை இல்லையா, காலாட்படை, அதுக்கப்புறம் குதிரை படை, யானை படை, இந்த மாதிரி படைகள் எல்லாமே வந்து அந்த இடத்துல அழிவை நோக்கி, அதாவது எல்லாத்தையுமே வெட்டி வெட்டி சாய்க்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க முடிஞ்சது. எஸ் பிரேம மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜராசந்தனின் தலைமையிலான போர் வீரர்கள் கிருஷ்ணரின் போர் வீரர்களை தாம் இனியும் எதிர்த்து நிற்க முடியாது என்பதை உணர்ந்த போது சிசுபாலனுக்காக மேலும் உயிரை பணயம் வைப்பதில் பலனில்லை என்று தீர்மானித்தார்கள். ருக்மணியை விடுவிப்பதற்கு சிசுபாலனிடம் இல்லாதிருந்ததை கண்ட வீரர்கள் அனாவசியமாக தம் சக்தியை இழக்க விரும்பாதவர்களாய் போர் செய்வதை நிறுத்தி கலைந்து சென்றார்கள். சில அரசகுமாரர்கள் மரியாதையை கருதி சிசுபாலனின் முன் வந்தார்கள். மனைவியை பறிகொடுத்தவனை போல் சிசுபாலன் சோர்வுற்றிருந்தான். சக்தியெல்லாம் இழந்திருந்த அவனின் முகம் உலர்ந்து உடல் பொலிவுற்றிருந்தது. அவர்கள் சிசுபாலனிடம் கூறினார்கள், அன்புள்ள சிசுபாலா, நீர் அரச வம்சத்தை சேர்ந்தவர், போர் வீரர்களுக்கெல்லாம் தலைவர். எனவே நீர் இவ்வாறு மனம் தளரக்கூடாது. நிலையில் உள்ளவர்கள் துக்கம் அல்லது மகிழ்ச்சியை பொருட்படுத்த கூடாது. இரண்டுமே என்றும் நிலைத்திருப்பதில்லை. தைரியமாக இருங்கள். தற்காலிகமாக நேர்ந்த இத்தோல்வியை பற்றி கவலைப்பட வேண்டாம். முடிவு நம் கையில் இல்லை. சூத்திரதாரியின் கையிலிடும்
கையிலாடும் பொம்மைகளைப் போல் நாம் பரம்பொருளின் விருப்பப்படி செயல்படுகிறோம். இன்பத் துன்பங்களை அவனின் கருணையால் நாம் அனுபவிக்கிறோம். எனவே அவை எப்போதும் சமமாக கலந்தே வருகின்றன. ஆரம்பத்தில் தங்களது வீர தீர செயல்களில் பெரும் நம்பிக்கை கொண்டிருந்த இளவரசர்கள் தங்களது தோல்விக்கு பின்னர் சிசுபாலனை முகத்துதி செய்தனர். இவ்வாறாக ருக்மணியை திருமணம் செய்து கொள்வதற்கு பதிலாக சிசுபாலன் தனது நண்பர்களின் முகத்துதிகளிலேயே திருப்தியுற்று ஏமாற்றத்துடன் வீடு திரும்ப வேண்டியதாயிற்று. அவனுக்கு உதவி புரிய வந்த மன்னர்களும் ஏமாற்றத்துடன் தங்களது ராஜ்யங்களுக்கு திரும்பினர். இப்போ 2 தரப்புல வந்து சண்டை நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. அவங்க தரப்புல, அதாவது ஜராசந்தன் தலைமையில இருக்கக்கூடியவங்களுடைய தரப்புல இருக்கக்கூடிய படை வந்து நிறைய அழிவை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கு. சோ இப்படி அந்த அழியக்கூடிய அந்த சூழலை பார்த்து சிசுபாலனுக்கு அவனுக்கு நம்பிக்கை இல்லையில. சோ அவன் தரப்புல வந்து அவன் இழக்க போகின்றான். ஏன்னா அவன் தானே மணமகனாங்க. சோ அந்த மணமகனா இருக்கக்கூடிய அவனுக்கு வந்து அவன் தரப்புல இருந்து ஜராசந்தன் போர் புரிந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அழிவை பார்த்து அவனுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுறது. மேலும் அவன் வந்து himself have fought. அவன் சிசுபாலன் எப்படி இருந்திருக்கணும், கிருஷ்ணர் கிட்ட இருந்து ருக்மணியை அவனே வந்து வென்று, கிருஷ்ணரை வென்று ருக்மணியை கரம் பிடிச்சிருக்கணும். அதுதான் அவன் செய்ய வேண்டிய வேலை. இங்க படைகள் மத்தியில வந்து சண்டை போட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா அவன் எல்லோரையுமே நம்பி இருந்திருக்கான். அதனால நிறைய பேர் எல்லாருமே ஒன்று போல அந்த வல்லமை பொருந்தியும் இருக்க மாட்டாங்க. எதிர்த்தரப்புல இருக்கிறது யார்? எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அவரை எதிர்த்து போர் புரிந்தவங்க யாருமே வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஆனா அந்த ஞானம் வந்து எல்லாருக்குமே இருக்காது, இன்க்ளூடிங் சிசுபாலனுக்கு கூட. சிசுபாலன் வாஸ் நாட் காம்பிடென்ட். அதாவது கிருஷ்ணர் அளவுக்கு அவன் வந்து தகுதி வாய்ந்தவன் கிடையாது. அவனால he decided not to lose their armies unnecessarily. தேவையில்லாம தன்னுடைய அதாவது சேவகர்கள் எல்லாருமே வந்து இழக்கிறதுக்கு வந்து போர் முனையில அவங்க எல்லாருமே இழக்கிறதுக்கு அவனுக்கு விருப்பமே இல்லை. அதனால அவன் போர் புரியறதே வந்து நிறுத்தி விட்டு அதை எல்லாமே கலைந்து டிஸ்பர்ஸ்டுனா அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். ஸோ சம் ஆஃப் த பிரின்சஸ் as a matter of இல்லையா, அதாவது மரியாதை நிமித்தமாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மரியாதை நிமித்தமா அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்ப இவங்க தரப்புல இருந்து போர் புரிந்தவர்கள் சரி இனிமே போர் புரிய வேணாம்னப்போ எல்லாருமே போயிட்டு அவனுக்கு சமாதானம் பண்ணணும் இல்லையா. அதுக்காக வந்து அதாவது எல்லாமே இழந்த மாதிரி இருந்த சிசுபாலனுக்கு வந்து அவர்கள் வந்து ரொம்ப அழகான அறிவுரை கூறுகிறார்கள். சிசுபாலா, இதனால நீ வந்து மன வருத்தப்படாதே. சோ அதனால எல்லாமே அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆணை பிரகாரம், ராயல் ஆர்டர் இல்லையா. சோ எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆணைப்படிதான் இது எல்லாமே நிகழும். ஆனால் இந்த இடத்துல வந்து இன்பம் துன்பம் என்று சொல்வதற்கு எல்லாமே இடமே கிடையாது. இன்பத்தையுமே துன்பத்தையுமே வந்து ஒன்று போல பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு மனசை மட்டும்தான் நாம வச்சுக்கணும். அதனால இது ஒரு தற்காலிகமான ஒரு நமக்கு ஒரு சோகம். இதை வந்து நீ வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம். சோ நாம எல்லாருமே அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய கைகளில ஒரு கைப்பாவை தான். அதுதான் உண்மை. இதை நம்ம நினைச்சாலே வாழ்க்கையில நாம ஏதோ சாதிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த ஒரு வார்த்தையை நம்ம விட்டுடும் இல்லையா. சோ நாம எதையுமே இந்த இடத்துல சாதிக்கிறதுக்காக பிறக்கல, சண்டை போடுவதற்காகவும் பிறக்கல, நாம உயர்வானவர்கள் என்று சொல்வதற்காகவும் பிறக்கல இல்லையா. எதுவுமே நம்ம வந்து இறைவன் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு இடத்துல நம்ம பிறந்திருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்முடைய வாழ்நிலையை நடத்திட்டு போயிட்டு இருக்கோம். சோ இடைப்பட்டு வரக்கூடிய இந்த பந்தங்களுக்கு எல்லாமே நம்மளால முடிஞ்ச உதவி, அன்பு, இதை ஒண்ணுதான் நாம செய்யணும். இத்தகைய ஒரு மனோபாவத்தை மட்டும் நம்ம வச்சுட்டு இருந்தே பகவானை நம்ம வந்து சேவிக்க ஆரம்பிச்சாலே அதுவே வந்து போறோம். அதனால இங்க எதையுமே நம்ம இழந்து விட போறதும் கிடையாது, எதையுமே நாம வந்து அதாவது அடைய போறதும் கிடையாது. எல்லாம் எது எடுக்கப்பட்டதோ அது எல்லாம் இங்கிருந்துதான் எடுக்கப்பட்டது இல்லையா. அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? எல்லாம் வல்ல இறைவனுடைய அவருடைய வைபவங்கள்ல இருந்துதான் நாம் எடுத்து உபயோகப்படுத்தின்னு இருக்கோம். சில தற்காலிகமாக நமக்கு அது உடமையாக இருக்கின்றது. ஆனா முழு உடைமையாளர் யாரு? எல்லாம் வல்ல இறைவன். சோ பெர்மனண்டா நாம் எதையுமே வந்து வச்சுக்க முடியாது. சோ இந்த உண்மையை வந்து நீங்க வந்து we are all dancing by the will of supreme. ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா. அந்த பப்பட் ஷோ இல்லையா, பப்பட் ஷோல வந்து எப்படி முன்னாடி பின்னாடி வந்து நீ முன்னாடி போ நான் பின்னாடி வா அப்படிங்கறது எல்லாமே வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் தான் அது எல்லாமே இல்லையா. கீழே இறங்கினாலும் அதை வந்து சகித்து கொள்ள நாம பழகிக்கணும், மேல ஏற்றம் போனாலும் அதை வந்து
அது வந்து இறைவனுடைய அருள் என்று ஏற்றுக்கொண்டு நாம நம்முடைய கடமை செஞ்சுட்டு போகணும். இந்த 2 நிலைகளை நம்ம ஒருத்தர் வந்து ரொம்ப பக்குவமா எடுத்துட்டு போனாங்கனாலே வாழ்க்கையில அவங்களுக்கு சுக துக்கங்கள் எல்லாமே ஒன்று போலதான் இருக்கும். we should therefore be equipoised, அதாவது சமநோக்கோட இருக்கணும் எல்லா சூழ்நிலைகளிலுமே என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. So, although in the beginning of the princess had full hope, அதாவது முதல்ல இது படிக்கலன்னு நினைக்கிறேன், படிச்சுட்டுமா இது ரிட்டர்ன் இல்லையா, இது படிச்சுட்டீங்க நீங்க, கரெக்ட். சோ முதல்ல அவருக்கு வந்து எஸ் இதுல வந்து நம்ம வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து சிசுபாலனுக்கு இருக்கும். ஆனா போக போக அங்க வந்து சிசுபாலன் தரப்புல வந்து could not try to encourage சிசுபாலா. நிறைய பேர் வந்து இப்போ சும்மாவே வந்து நீ ரொம்ப பெரிய ஆளுப்பா அப்படின்னு நம்மள வந்து யாராவது சொல்லுவாங்களா, நீங்க இவ்வளவு பண்றீங்க, உங்களை மாதிரி நல்ல மனிதர் யாருமே கிடையாது, இப்படி எல்லாம் நமக்கு புகழாரங்கள் சொல்லுவாங்க. உண்மையிலே அது எல்லாமே பிளாட்டரிங் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. இங்க செய்வதற்கென்றும் அதை வந்து செய்ததுடைய அந்த செயலினுடைய உரிமை தன்மையும் நமக்கு கொள்வதற்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையாது. நம்ம ஒரு கருவிதான், அது கருவிதான் நம்ம எல்லாருமே இல்லையா. நிமித்த மாத்திரம் மட்டும்தான் நம்ம செயல்படுறோம். அதனால நான் செய்யறேன் நீ செய்யறேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து இங்க எதுவுமே கிடையாது. இறைவனால் நம்மளை வந்து செயல்படுத்த வைக்கிறார். அனைத்தும் இறைவனுடைய கருணையால் வந்து நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது இல்லையா. எது பகவான் கொடுத்திருக்காரோ அதெல்லாம் எல்லாமே அவருடைய உடைமைகள். நாம ஈஷாவாஸ்யம் பிரின்சிபல் இல்லையா. மேலும் வந்து ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் இல்லையா, அது எல்லாமே ஒரு கோட்டா தான் நமக்குன்னு இருக்கக்கூடிய கோட்டா கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நமக்குன்னு இல்லாத கோட்டாவை நாம போய் அபகரிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அப்படி அதையும் மீறி வந்து நாம வந்து அபகரிச்சா அது அடுத்தவங்களுடைய கோட்டான்றதை வந்து நாம கண்டிப்பா நினைக்கணும் இல்லையா. சோ இப்படி அத நம்ம வந்து நம்ம கோட்டாவை மீறி நம்ம எங்கேயுமே போகக்கூடாது. சோ பகவான் வந்து முழுமையானவர் இல்லையா. அந்த செகண்ட் ஸ்லோகம் ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் அதுதான் சொல்லணும். சோ அதாவது இந்த மாதிரி நமக்கு கோட்டா பிரகாரம் நம்ம செயல்படணும். நமக்குன்னு இல்லாதப்போ அது கண்டிப்பா நடக்காது. அதை நம்ம பலவந்தமா நம்ம செஞ்சாலும் அது நீக்கியாது இல்லையா. நமக்குன்னு இருக்கிறத வந்து நம்ம ஒரு ஸ்டெப் அடி எடுத்து வச்சாலும் இறைவன் வந்து 10 அடி எடுத்து வச்சு நமக்கு அதை வந்து அருள் புரிவார். சோ இல்லாததை கண்டு நாம ஏமாற்றம் அடையக்கூடாது, இருப்பதை கொண்டு நாம அகங்காரமும் படக்கூடாது. சோ இங்கே சிசுபாலன் வந்து எப்படியாவது போர்ல தான் வெற்றி பெற்று விடுவே அப்படின்ற ஒரு இருமாப்போட இருந்தான். ஆனா கடைசியில அவனால் அது அங்கே அவன் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. எல்லாம் வல்ல இறைவன் என்ன எதிர்பார்க்கின்றாரோ அதுதான் நடக்கும். So சிசுபாலன் instead of marrying Rukmini had to satisfied. அங்கே அவனை புகழாரங்கள் தூட்டிய அந்த பிற அதாவது இளவரசர்கள் அதை கொண்டு அவன் தன் மனசை வந்து தேத்தின்றான். அதனால அந்த ஏமாற்றத்தோடைய அவன் வந்து வீடு திரும்பிக்கின்றான். The kings who had come to assist him also disappointed. அவங்களும் வந்து வீட்டு திரும்புகிறாங்க. சோ மன வருத்தத்தோட அவங்களும் திரும்புகிறாங்க. எஸ் புஷ்பா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ருக்மிணியின் மூத்த சகோதரனான ருக்மியின் பகை உணர்வு காரணமாக ஏற்பட்ட போரில் படு நாசம் விளைந்தது. சிசுபாலனுக்கு தன் தங்கை ருக்மிணியை மணமுடிக்க வேண்டும் என்று ருக்மி தீர்மானித்திருந்த போது கிருஷ்ணர் அவளை அபகரித்து சென்றது அவனுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. மனம் உடைந்தவர்களாய் அவனும் சிசுபாலனும் தத்தம் வீடுகளுக்கு திரும்பினார்கள். மனம் கொதித்த ருக்மி கிருஷ்ணருக்கு சரியான பாடம் கற்பிப்பது என தீர்மானித்தான். உடனே அவன் பல்லாயிரக்கணக்கான போர் வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் நிறைந்த படைகளை வரவழைத்து கிருஷ்ணரை பின்தொடர்ந்து துவாரகையை நோக்கி படையெடுத்து சென்றான். தன் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவன் மற்ற அரச குமாரர்களிடம் ருக்மிணியை சிசுபாலனுக்கு மனம் முடிப்பதில் நீங்கள் எனக்கு உதவவில்லை, ஆனால் ருக்மிணியை கடத்தி செல்வதை நான் அனுமதிக்கப் போவதில்லை, அவருக்கு நல்ல பாடம் கற்பிக்கிறேன் என்று சூளுரைத்தான். கிருஷ்ணரோடு போரிட்டு என் சகோதரியை அவரின் பிடியிலிருந்து மீட்காமல் நான் என் தலைநகரான குண்டினாவுக்கு திரும்புவது இல்லை என்று உங்களின் முன் பிரமாணம் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறினான். இவ்வாறு பெருமை பேசிய ருக்மி உடனே ரதத்தில் ஏறி கிருஷ்ணரை பின்தொடரும்படி சாரதிக்கு கட்டளையிட்டான். சாரதியிடம் ருக்மி கூறினான், நான் கிருஷ்ணரை உடனே போரில் சந்திக்க வேண்டும். இந்த இடைக்குல சிறுவன் சத்திரியர்களுடன் சுதந்திரமாக போர் செய்து கர்வம் கொண்டிருக்கிறான். ஆனால் இன்று நான் அவனுக்கு நல்ல பாடம் கற்பிக்கிறேன்.
என் சகோதரியை அபகரித்து செல்ல துணிந்தவனுக்கு என் கூறிய பானங்களை உபயோகித்து நல்ல பாடம் கற்பிக்கிறேன். இவ்வாறு அறிவிற் குறைந்தவனான ருக்மி புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளின் சக்தி வரம்பற்றது என்பதை அறியாமல் ஆணவத்துடன் அச்சுறுத்தும் சொற்களை பேசினான். ருக்மி விரைவில் கிருஷ்ணரை அணுகி அவரின் முன் நின்று, நில், என்னுடன் போர் செய்ய வா என்று அறிவின்றி பேசினான். இவ்வாறு கூறிய பின் அவன் வில்லை எடுத்து 3 கூரிய அம்புகளை கிருஷ்ணரை நோக்கி எய்தான். பின்னர் கிருஷ்ணரை யதுகுலத்தில் பிறந்தவர்களில் மிகவும் கேவலமானவன் என்று பழித்து பேசினான். யாகத்திற்கு வைத்திருந்த வெண்ணெயை காகம் திருடி செல்வது போல நீ என் சகோதரியை அபகரித்து செல்கிறாய். உன் பலத்தில் நீ கர்வம் கொண்டிருக்கிறாய். ஆனால் யுத்த தர்மப்படி போரிட உனக்கு தெரியாது. என் தங்கையை நீ திருடி இருக்கிறாய். இப்போது நான் உன் கர்வத்தை அடக்குகிறேன். என் அம்புகளால் உன்னை தரையில் வீழ்த்தும் வரை மட்டுமே நீ என் சகோதரியை உன் வசம் வைத்திருக்க முடியும். என் முன் நின்று போர் செய். நான் உனக்கு நல்ல பாடம் கற்பிக்கிறேன். இவ்வாறு ருக்மி ஆவேசத்துடன் பேசினான். ருக்மியின் பைத்தியகாரத்தனமான பேச்சை கேட்ட கிருஷ்ணர் உடனே ஒரு அம்பை செலுத்தி அவனின் வில்லை முறித்தார். ருக்மி உடனே வேறொரு வில்லை எடுத்து மேலும் 5 பானங்களை கிருஷ்ணரை நோக்கி செலுத்தினான். மீண்டும் கிருஷ்ணர் ருக்மியின் வில்லின் நாணை அறுத்தார். ருக்மி 3வது வில்லை எடுத்து நாணேற்றிய போது கிருஷ்ணர் அதையும் அறுத்தார். இம்முறை ருக்மிக்கு பாடம் கற்பிக்க கருதி கிருஷ்ணர் அவனை நோக்கி முதலில் 6 பானங்களையும் பின்னர் 8 பானங்களையும் செலுத்தினார். இவ்வாறு ருக்மியின் ரதத்தில் 4 குதிரைகளை 4 பானங்கள் கொன்றன. மேலும் ஒரு பானம் ரதத்தின் சாரதியை கொன்றது. எஞ்சிய 3 பானங்கள் ரதத்தின் மேல் பகுதியையும் கொடியையும் துண்டித்தன. வில்களை இழந்த ருக்மி வாள், கேடயம், சூலம், வேல் போன்ற ஆயுதங்களை கொண்டு கிருஷ்ணரை தாக்கினான். ஆனால் அவர் இவற்றையெல்லாம் துண்டு துண்டாக்கினார். இம்முறை கிருஷ்ணர் தம் கூறிய வாளை எடுத்து ருக்மியை கொல்ல இருந்தபோது அவனின் தங்கையான ருக்மிணி இனியும் அவனை கிருஷ்ணர் மன்னிக்க மாட்டார் என்று அறிந்து கிருஷ்ணரின் பாத கமலங்களில் விழுந்து வணங்கி தளர்ந்த குரலில் பயத்தால் நடுங்கியபடி தன் கணவரிடம் பிரார்த்தித்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. சோ இங்க அடுத்து அதாவது சிசுபாலனுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்தது ருக்மி மட்டும்தான். ஸோ ஏன்னா அவருக்கு கிருஷ்ணரை கண்டா பிடிக்காது. ஸோ அதனால ருக்மி, ஆனா அவங்க வீட்டுல எல்லாருக்குமே, ருக்மணி வீட்டுல எல்லாருக்குமே கிருஷ்ணருக்கு தான் ருக்மணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ன்ற ஆசை. ஆனாலும் ருக்மி சொன்னதுனால அவருடைய தந்தையுமே அதை தட்டாமலே சிசுபாலனோட மனம் முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தான் அவங்க செய்யறாங்க. இறுதியில இப்போ போர் புரிந்து கிருஷ்ணர் ருக்மணிய தன்னுடைய அதாவது ரதத்துல ஏறி அழைச்சிட்டு போறார். அவரை பின்தொடர்ந்து வந்த படையோடு வந்த ருக்மி அவர் பேசியக்கூடிய சூளுரைகள் தான் இது. ஸோ அவர் கிருஷ்ணரை பார்த்து சொல்றார், நில்லு, போவாத, நீ என்னோட சண்டை புரியணும் இல்லையா, ஸோ பயந்து ஓடாத. ஸோ அதாவது பயந்து ஓடுறதுனால எப்பவுமே பகவான் சூழல், கால, நேரம், அந்த சூழலுக்கு ஏற்றவாறு தன்னுடைய செயல்களை அவர் மாற்றி டைனமிக்லி மாற்றிப்பார் எப்பவுமே. நாம எல்லாம் ஒரே மாதிரி தான் வேலை செய்வோம் இல்லையா, இந்த வேலைன்னா இப்படிதான் செய்யணும்னு நம்ம ஒரு மனசுல வச்சிருக்கோம். ஆனா கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒரு செயலை எவ்வாறு எடுத்து செல்லணும் அப்படிங்கறத பகவான் ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே செயல்படுத்தி இருக்கிறார். சோ அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை தான் நாம் எல்லாருமே வரவழைச்சுக்கணும். பகவான் அளவுக்கு நம்மளால செய்ய முடியாது, ஆனா அட்லீஸ்ட் நம்ம மாற்றத்திற்கு நாம தயாரா இருக்கணும். நம்ம இப்படி மட்டும்தான் இருப்போன்றத நாம கண்டிப்பா நினைக்க கூடாது. சோ இங்கே ருக்மி பின்னாடியே வெண்ணெய் திருடனவன் இல்லையா. சோ அதாவது கிளாரிஃபைட் பட்டர் மென்ட் யூஸ் ஃபார் த சாக்ரிஃபைஸ், அதாவது தன்னுடைய தங்கையை வெண்ணெய்க்கு ஒப்பிடுகின்றார் அந்த இடத்துல. சோ அந்த வெண்ணெயை எப்பவுமே ஒரு யக்னத்திற்கு தான் உபயோகப்படுத்தணுமே தவிர ஒரு காக்கை எடுத்துட்டு போகிறதுக்கு இங்கே கிருஷ்ணரை காக்கையோட ஒப்பிடுகின்றான். சோ நீ உன்னுடைய பலத்தால இல்லையா, நீ கர்ப்பம் கொண்டு இருக்க. சோ உன்னால அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் அக்கார்டிங் டு ஒரு சத்திரிய தர்மம் பிரகாரம் உன்னால போர் புரிய முடியாது. நீ இப்போ கல்வனாக என்னுடைய தங்கையை கடத்திட்டு போற. மேலும் உனக்கு
ஐ ஷல் ரிலீவ் யூ ஃப்ரம் த ஃபால்ஸ் பிரஸ்டிஜ். உன்னுடைய போலியான இந்த கௌரவத்தை நான் இப்போ வந்து கண்டிப்பா கீழே இறக்குறேன். யூ கேன் கீப் மை சிஸ்டர் இன் யுவர் போர்ஷன். எது வரைக்கும் என்னுடைய தங்கை உன்னோட இருப்பான்னா, உன்னை நான் வந்து இந்த அதாவது until I beat you to the ground, அதாவது இந்த புவியில சாய்க்கிற வரைக்கும் தான் அவன் உன்னோட இருப்பா அப்படிங்கறது எல்லாமே. அப்படின்னா அவன் தன்னுடைய வெற்றி தான் வந்து கிருஷ்ணரை வென்று விட முடியும் அப்படிங்கிற அந்த உறுதி இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அதாவது அந்த உண்மையில என்ன நடக்க போறது என்ற விஜுவலைசேஷன் பார்க்காம வெறுமனே பௌதிகத்திலிருந்து நோக்கத்திலிருந்து அவன் காண்கின்றான் இல்லையா. சோ ஒரு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஒரு வீரனோட என்ன பேசணுமோ அந்த மாதிரி பாணியில தான் அவன் வந்து பேசினான். பகவானுடைய நிலையை வந்து அவனுக்கு தெரியல, கிருஷ்ணருடைய உண்மையான நிலைமை அவருக்கு தெரியாது. So Krishna, after hearing all these crazy words from Rukmi, immediately shot a arrow. அவர் என்ன பண்றாரு, இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட பிறகு அவர் வந்து கையில இருந்த அதாவது அம்பை வந்து எய்ய ஆரம்பிக்கிறார். எய்யும்போது அந்த 4 குதிரைகளுமே வந்து மரணிக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து அந்த ரதத்தை ஓட்டின்னு வந்த அவனும் வந்து மரணிக்கிறான். அதுக்கு மேல அந்த ரதத்தினுடைய மேல் பகுதி அது எல்லாமே போறது. கடைசியில மிஞ்சி இருக்கிறது இப்ப ருக்மி மட்டும்தான். ருக்மியவையும் கொண்டுடணும்னு சொல்லிட்டு இன்னொரு அம்பை எடுக்கும் பொழுது அப்போ ருக்மிணி வந்து பகவானுடைய பாதங்களை வந்து அவள் வந்து பணிகின்றாள். அதாவது தன்னுடைய அண்ணனை வந்து கொல்ல வேண்டாம் அப்படிங்கறத வந்து அவள் வந்து பின்வருமாறு பேசுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. பத்மா மாதாஜி வாசிங். கிருஷ்ணா மாதாஜி. ருக்மிணி முதலில் கிருஷ்ணரை யோகேஸ்வரா என்று அழைத்தாள். யோகேஸ்வரா என்றால் எண்ணற்கரிய சக்தியையும் ஐஸ்வர்யத்தையும் உடையவர். கிருஷ்ணரின் சக்தியும் ஐஸ்வர்யமும் எண்ணற்கு அரியது. ஆனால் ருக்மிணி சகோதரனின் படைபலம் அளவிற்கு உட்பட்டது. கிருஷ்ணரை யாராலும் எவ்வகையிலும் அளவிட முடியாது. எனவே கிருஷ்ணரின் வரம்பற்ற சக்தியின் முன் ருக்மி ஒரு அற்ப புழுவையுடன் துச்சமானவன். கிருஷ்ணரை ருக்மிணி தெய்வங்களின் தெய்வம் என்றும் அழைத்தாள். பிரம்மா, சிவன், இந்திரன் போன்ற பல சக்தி தேவர்களுக்கெல்லாம் பகவான். ஆனால் ருக்மிணியின் சகோதரன் ஒரு தாழ்ந்தவன். ஏனெனில் கிருஷ்ணரை பற்றி அவன் அறிந்திருக்கவில்லை. கிருஷ்ணரின் உண்மை நிலையை அறியாதவன் மனிதர்களிடையே மிகவும் தாழ்ந்தவன். ருக்மிணி கிருஷ்ணரை ஜெகத்பதி என்றும் அழைத்தாள். அவர் பிரபஞ்சம் முழுமைக்கும் தலைவர். அவரோடு ஒப்பிடும்போது ருக்மிணியின் சகோதரனான ருக்மி ஒரு சாதாரண அரசகுமாரன். இவ்வாறு ருக்மியின் நிலையை கிருஷ்ணரோடு ஒப்பிட்டு பேசிய ருக்மிணி அவருடன் தன் விவாகம் நடைபெறுகின்ற சுப வேளையில் தன் சகோதரனை கொல்ல வேண்டாம் என்றும் அவனை மன்னிக்கும்படியும் உணர்ச்சியுடன் வேண்டிக் கொண்டாள். இதில் அவளின் பெண்மை குணம் வெளிப்படுகிறது. மற்றொருவனுடன் விவாகம் நடைபெறவிருந்த சமயத்தில் கிருஷ்ணரை கணவராக பெற்றது குறித்து அவள் தன் மூத்த சகோதரனை இழக்க விரும்பவில்லை. அவன் தன் சகோதரியிடம் கொண்டிருந்த அன்பினால் சிறந்தவனாக அவன் கருதிய ஒருவனுக்கு அவளை மனம் செய்ய விரும்பினான். ருக்மியின் உயிருக்காக கிருஷ்ணனிடம் ருக்மிணி பிரார்த்தித்த போது அவளின் உடல் நடுங்கியது. அவளுக்கு இருந்த கவலையால் அவளின் முகம் வாடி குரல் தளர்ந்து இருந்தது. நடுக்கத்தின் காரணமாக அவளின் ஆபரணங்கள் எழுந்து தரையில் சிதறி விழுந்தன. கிருஷ்ணர் இதை கண்டு மனம் நெகிழ்ந்து முட்டாளான ருக்மியை கொல்லாமல் விட சம்மதித்தார். ஆனால் அதே சமயம் அவனுக்கு சிறியொரு தண்டனை விதிக்க விரும்பினார். எனவே அவனை துணியால் கட்டி அவனின் மீசையையும் தாடியையும் முடியையும் ஆங்காங்கே ஓரிரு இடங்களை மட்டுமே விட்டுவிட்டு கத்தரித்து அனுப்பினார். ருக்மிக்கு கிருஷ்ணர் இவ்வாறு தண்டனை அளித்துக் கொண்டிருந்த போது எதிர்குல வீரர்கள் பலராமரின் தலைமையில் தாமரை குளத்தில் யானை தாமரை தண்டுகளை களைவது போல் ருக்மியின் படை முழுவதையும் சிதற அடித்தார்கள். இது நடந்து முடிந்தது. எதிர்குலத்தின் படைத்தலைவர்கள் கிருஷ்ணரை காண வந்த போது ருக்மியின் நிலையை கண்டு பரிதாபம் கொண்டனர். முக்கியமாக பலராமர் புதியதாக மனமான தன் சகோதரனின் மனைவியான ருக்மிணிக்காக மனமிறங்கி அவளை திருப்திப்படுத்துவதற்காக ருக்மியை கட்டவிழ்த்து விட்டு கிருஷ்ணரின் மூத்த சகோதரன் என்ற முறையில் அவரை கண்டித்து சில வார்த்தைகள் கூறினார். கிருஷ்ணா, நீ செய்தது முறையல்ல.
உன் செயல் நம் குடும்ப பாரம்பரியத்துக்கு இழுக்கு. ஒருவனின் தாடியையும் மீசையையும் வெட்டுவது அவனை கொள்வதற்கு சமமானது ஆளாது. ருக்மிணியின் தவறு எதுவானாலும் இப்போது அவன் நமது மைத்துனன், நம் குடும்பத்தில் ஒருவன். அவனை இப்படி கேவலப்படுத்தி இருக்காளாகாது என்று கண்டித்தார். பின்னர் பலராமர் ருக்மிணியை சமாதானப்படுத்துவதற்காக அவளிடம் இவ்வாறு கூறினார். உன் சகோதரனின் நிலைக்காக நீ வருந்தக்கூடாது. ஒவ்வொருவரும் அவரவர் செயலின் விளைவை அனுபவித்தே ஆக வேண்டும். அவள் சகோதரன் அவனின் செயல்களுக்கான விளைவுகளை அனுபவிப்பது தவிர்க்க முடியாதது. எனவே ருக்மிணி அவனுக்காக வருந்தி பயனில்லை என்பதை பலராமர் வலியுறுத்தினார். அப்படிப்பட்ட சகோதரனும் அதிகமாக அன்பு காட்டுவது அவசியமல்ல என்பது பலராமரின் கருத்து. பலராமர் மீண்டும் கிருஷ்ணரை நோக்கி கூறினார். அன்புள்ள கிருஷ்ணா, உறவினன் ஒருவன் மிகப்பெரிய தவறை செய்து மரண தண்டனையை பெறுவதற்குரியவன் ஆனாலும் உறவினன் என்பதால் அவனை மன்னிக்க வேண்டும். ஏனெனில் அப்படிப்பட்ட உறவினன் தன் குற்றத்தை உணரும் போது அவ்வுணர்வு மரணத்தை விட கொடியது. பலராமர் மீண்டும் ருக்மிணியிடம் சில கருத்துக்களை தெரிவித்தார். தேங்க்யூ மதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ருக்மிணி வந்து ஃபர்ஸ்ட் யோகேஸ்வரா, நம்ம காலையில கூட பாகவதம் கிளாஸ்ல சொன்னேன் இல்லைங்களா? பகவானுக்கு யக்னேஸ்வரா, யோகேஸ்வரா இந்த 2 நாமங்கள் உண்டு. சோ அதாவது ஒன் ஹூ இஸ் possessed of inconceivable opulences and energy, இல்லையா? அளவிட முடியாத ஆற்றல் வைபவங்களை கொண்டவர், அவருக்கு தான் யோகேஸ்வரா என்ற நாமம் உண்டு. ஏன்னா கிருஷ்ணர் அந்த அளவுக்கு ஆற்றலையும் மற்றும் வந்து வைபவங்களையுமே கொண்டிருந்தார். ஆனால் ருக்மிணியினுடைய அதாவது அவர் இடத்துல எல்லாமே அதாவது அளவிடக்கூடியதுதான். சோ கிருஷ்ணா இஸ் இன்மெஷரபிள், அவரை அளக்க முடியாது. ஆனா ருக்மிணியோடைய தமையனை வந்து நம்மளால அவருடைய கெப்பாசிட்டி என்ன எல்லாத்தையுமே நம்மளால அளந்து விட முடியும் எவ்ரி ஸ்டெப். Therefore, Rukmini was not comparable even to an insignificant ant before the unlimited power of Krishna. அப்படின்னா அவருடைய நிலையே ஒரு கிருஷ்ணர் முன்னாடி ஒரு எறும்புக்கு சமந்தான் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. She also addressed Krishna as the god of the gods, அதாவது கடவுள்லயே கடவுள், தேவர்களுக்கெல்லாம் தேவர் அப்படிங்கறத வந்து மேலும் வந்து there are many powerful gods, அதாவது பிரம்மா, சிவன், இந்திரன், சந்திரன், வருணன் இவங்க எல்லாரையுமே காட்டிலுமே வந்து கிருஷ்ணர் வந்து வலிமை வாய்ந்தவர் அப்படிங்கறத வந்து ருக்மிணி இந்த இடத்துல சொல்றாங்க. Whereas Rukmini's brother was not only ordinary person but in fact the lowest of all because he has no understanding of Krishna. அப்படி பகவானை பற்றி அவர் தெரியாது இருந்ததுனால்தான் அவரால் வந்து சிசுபாலனோட ருக்மிணியினுடைய திருமணத்தை வந்து ஏற்பாடு செய்தார். ஆனா பகவானை பற்றி தெரிந்திருந்தா, கிருஷ்ணரை பற்றி தெரிந்திருந்தா அவர் கண்டிப்பா சிசுபாலனுக்கு வந்து மனமுடித்து கொடுத்திருக்க மாட்டார், கொடுக்கணும்ன்ற அந்த ஏற்பாடு வந்து செய்திருக்க மாட்டார். In other words, the human being who has no conception, இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா actual position of Krishna is the lowest in the human society, இல்லையா? அதாவது பகவானுடைய உன்னதமான ஸ்தானத்தை வந்து புரிந்து கொள்வது இந்த மனிதத்துல மிக மிக குறைவு. Then Rukmini addressed Krishna as Mahabhuja, which means one with unlimited, அதாவது மகாபாகு அப்படின்னு நிறைய இடங்கள்ல வந்து அர்ஜுனரை பத்தி சொல்லுவாங்க இல்லையா பகவத்கீதையில. அது மாதிரி புஜா என்ற இந்த புஜங்கள் இல்லையா? சோ அதனால அன்லிமிட்டெட் ஸ்ட்ரென்த் கிருஷ்ணருக்கு. She also addressed Krishna as ஜகத்பதி, இந்த ஜகத்துக்கே பதி இல்லையா? அதாவது புருஷா, the master of all cosmic manifestation, இந்த பிரபஞ்சத்தையே வந்து படைத்தவர் என்று. And in comparison, her brother was only an ordinary prince, இல்லையா? In this way, கிருஷ்ணா ருக்மிணி என்ன பண்றாங்க, கிருஷ்ணரையுமே அவருடைய அண்ணனையுமே கம்பேர் பண்றாங்க. சோ அப்படி கம்பேர் பண்ணும்பொழுது அவ மேலும் வெரி ஃபீலிங்லி ப்ளீடட் வித் ஹர் ஹஸ்பண்ட், அதாவது அவங்க கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறாங்க அன்பு கொண்டு தன்னுடைய தமையனை வந்து, அதுவும் இப்பதான் நாம திருமணம் ஆகியிருக்கோம், இந்த மங்களகரமான வேலையில வந்து என்னுடைய தமையனை வந்து நீங்க கொல்ல வேண்டாம், அவரை வந்து மன்னித்து விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பெண்மைக்கே உரித்தான ஒரு குணம் தான் இல்லையா? பெண் எப்பொழுதுமே அடுத்தவங்களுக்கு வந்து சங்கடம் என்று வரும்பொழுது அத மனசு துடிக்கிறது முதல்ல பெண்ணுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஏன்னா அவளுக்கு தான் அந்த அட்டாச்மெண்ட் உண்டு இல்லையா? ஆனா அந்த எமோஷன் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பெண்ணுக்கு தான் உண்டு, ஆணுக்கு வந்து குறைவு. அவங்க எப்பவுமே டிட்டாச்மெண்ட் ஒண்ணுதான் இருப்பாங்க.
She was very happy to get Krishna as her husband at the moment where her marriage was யாரோடையோ திருமணம் நிகழ வேண்டிய அந்த தருணத்துல கிருஷ்ணரோட தன்னுடைய திருமணம் நடந்ததை எண்ணி அவங்க ரொம்பவுமே ஆனந்தம் கொண்டார்கள். ஆனா அந்த அந்த சமயத்துல தன்னுடைய தமையனுடைய மரணத்தை அவளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆஃப்டர் ஆல் லவ்ட் இஸ் எங்க சிஸ்டர் அண்ட் வாண்டட் இல்லையா. அதாவது தன்னுடைய தமையனும் அவருடைய தமையனும் என்ன செய்தாங்க, தன்னுடைய தங்கைக்கு நல்வாழ்க்கை என்பது அவன் நினைத்தது சிசுபாலனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தா அவனுடைய தங்கை வந்து நல்ல வாழ்க்கை பெறுவாள் என்று அவனுடைய அதாவது அஜ்ஞானத்திலிருந்து வந்த அந்த எண்ண ஓட்டம். அல்டிமேட்லி தன்னுடைய தங்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த ஏற்பாடு பண்ணான். ஆனா சிசுபாலன் அதற்கு தகுதியானவன் கிடையாது என்பதை வந்து அவன் வந்து அதை வந்து அலசி ஆராயவில்லை. சோ தன்னுடைய தங்கைக்கு ஏற்றவன் தானா இவன் அப்படிங்கறத வந்து யோசிக்கல. வெறுமனே கிருஷ்ணரோடு இருக்கக்கூடிய அந்த பகைமையை கொண்டுதான் அவன் இந்த மாதிரி ஒரு செயலை செய்தான். சோ ஹர் ஃபேஸ் அப்பியர் டு பி ட்ரைட் அப் அந்த த்ரோட், அதாவது தொண்டை வறண்டு போறது. சோ அந்த ஒரு நிலையில வந்து பயம், இந்த இதெல்லாம் கலக்கம் குழப்பம் எல்லாம் ஒரு இல்ல. அப்ப அவருடைய நகைகள் எல்லாமே இல்லையா, அது எல்லாமே வந்து அதாவது லூஸ் ஆகி கீழே விழ ஆரம்பிக்கிறது. சோ இந்த ஒரு நிலையை வந்து காணும் பொழுது கிருஷ்ணரும் வந்து ருக்மணி மீது கருணை கொண்டு, சரி இந்த முட்டாள்தனமான அண்ணனை வந்து நாம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் பண்ணலன்றதுக்காக அவர் கொல்ல மாட்டேன் என்று ஒத்துக்கிறார். அண்ட் அட் த சேம் டைம் அவர் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சார். இதே மாதிரியான சூழ்நிலை தான் மகாபாரதத்துல கூட வரும் இல்லையா. சோ திரௌபதியை வந்து அந்த அஜ்ஞான வாசத்துல வந்து துரியோதனுடைய தங்கை என்னுடைய அதாவது துச்சலையினுடைய கணவன் யார், அவன் பேரு ஜெயில தான் வரும், ஜெயத்ரதன் இல்லையா. ஜெயத்ரதன் வந்து கவர்ந்து செல்லணும் அப்படிங்கறத வந்து அதாவது திரௌபதி அந்த முறையில பார்க்கும்பொழுது அவன் வந்து தமையன் முறைதான் வரும். ஆனாலும் அவன் அந்த உறவு முறையே அவன் வந்து பார்க்காம அவளுடைய அதாவது சௌந்தர்யம் கவர்ந்து வருவதற்காக தான் துரியோதனன் அனுப்பியிருப்பான். ஆனா அவருடைய சௌந்தரியத்துல மயங்கி அவன் வந்து அதாவது ஏமாற்றி வந்து அழைச்சிட்டு போவான். கடைசியில அப்பதான் வந்து இந்த பாண்டவர்கள் எல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனர் வந்து போர் புரிந்து இல்லையா, அதுதான் கடைசி நாள் போர் புரிந்து அப்போ ஜராசந்தனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அங்கேயும் திரௌபதி அந்த அதாவது பெண் என்பதற்கு நம்ம அந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா. சோ அவள் வந்து கருணை உள்ளத்தோட வேண்டாம், இது உங்களுடைய தங்கையினுடைய கணவன் இல்லையா. சோ அவள் வந்து அதாவது கணவனை இழந்த நிலையை வந்து அவள் அடைவதற்கு நாம காரணமா இருக்கக்கூடாது. நம்முடைய வீட்டுல ஒரு பெண் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நாம கண்டிப்பா எடுத்துட்டு போக கூடாது. அதனால இவனை மன்னிச்சு விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அர்ஜுனர் சொல்வாரு, இல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அவனுக்கும் வந்து இப்ப என்ன பனிஷ்மெண்ட் ருக்மிணிக்கு கொடுக்குறாங்களோ அதே பனிஷ்மெண்ட் தான் அவனுக்கும் கொடுப்பாங்க. பாதி மீசை பாதி தாடி இல்லையா, பாதி மொட்டை, இந்த மாதிரி வந்து அவமானப்படுத்தி அது மரணத்திற்கு சமமானது. ஒருத்தர் நம்மள வந்து அவமானப்படுத்தினாலே அது வந்து மரணத்திற்கு சமம் இல்லையா. அவனை வந்து உண்மையிலே கொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனா அந்த மாதிரி ஒரு நிலை. சோ இந்த இடத்துல அதேதான் புலிஷா அவனுக்கு வந்து அந்தந்த இடத்துல வந்து அதாவது அந்த இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் கலைச்சு ஒரு இடத்துல அதாவது சிறு இடத்துல எல்லாம் விட்டுட்டு பார்ப்பதற்கே வந்து ஒரு விகாரமான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தினார். இத தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தார். when Krishna was dealing with ருக்மி இந்த மாதிரி விஷயம் அந்த மாதிரி செய்துட்டு இருக்கும் பொழுது பலராமர் அங்க வர்றார் இல்லையா. சோ அங்க வந்த பிறகு Rukmi's army just as an elephant in the pond discarded in the feeble stem of the lotus flower. In other words, and as an elephant breaks the whole construction of a lotus flower while bathing in a reservoir, the military strength of Yadus broke up Rukmi's force. அப்படின்னா ஒரு குளத்துல இருக்கக்கூடிய தாமரை மலரை வந்து வேரோட வந்து எடுத்து போடுற வல்லமை வந்து யாருக்கு இருக்கும், யானைக்கு இருக்கும் இல்லையா. அது போன்று எதுகுலத்து இருக்கக்கூடிய அந்த போர் வீரர்கள் வந்து ருக்மி தரப்புல இருக்கக்கூடிய வீரர்களை வந்து அவ்வாறு வதைத்தெறிந்து விடுகிறார்கள். மேலும் வந்து பலராமர் வந்து அதாவது சர்காஸ்டிக்கா பேசுவாங்க இல்லையா, அதாவது வஞ்ச புகழ்ச்சி அந்த மாதிரி பேசுவார். அவர் வந்து சொல்வார், இப்போ நீ வந்து செய்யறது சரியில்லை கண்ணா, நீ வந்து இந்த மாதிரியான செயல்கள் வந்து உனக்கு இஸ் நாட் அட் ஆல் சாட்டிஸ்பாக்டரி, இது வந்து எதுவுமே திருப்தி கொடுக்காது, இது வந்து வெரி லோ லெவல், நம்முடைய குடும்ப பாரம்பரியத்திலேயே இது வந்து மிக கீழான ஒரு செயலாகத்தான் கருதப்படும். யூ கட் சம்மன் சார் அண்ட் ஷேவ், அது வந்து எதற்கு சமம், அதாவது மரணத்திற்கு சமமானது. அதனால இப்ப நீ அந்த மாதிரி செய்யாது. வாட் எவர் இட் மேபி, ருக்மி வந்து நம்முடைய மைத்துனன்,
அதனால நீ இத சொந்த பந்தம் இருக்கிறதுனால அந்த மாதிரி நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு புறம் வந்து கருணை கொண்டு அவர் பேசுறார். இதனாலதான் அவர் மேலும் வந்து சொந்த பந்தங்களுக்கு அவர் வந்து நிறையவே முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் பலராமர் இல்லையா. அதனாலதான் போர்ல வந்து பாண்டவர்கள் தரப்பிலோ இல்ல வந்து கௌரவர்கள் தரப்பிலோ அவர் வந்து நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார், கிளியராவே சொல்லிடுவார். எந்த தரப்பிலுமே என்னுடைய சப்போர்ட் கிடையாது, ஏன்னா 2 தரப்புமே என்னுடைய உறவினர்கள் தான் அப்படின்னு சொல்லிடுவார். ஆஃப்டர் திஸ் பலராமா said, you should not be sorry that your brother has been made odd looking. Everyone suffers or enjoys results of it. அப்புறம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததை வந்து நீ உன்னுடைய அண்ணனுடைய நிலைமை கண்டு நீ வந்து வருத்தப்பட வேண்டாம். அவரவர்கள் செய்த செயலுக்கேற்றவாறு அவர்களுடைய அதாவது அனுபவம் என்பதும் சரி, இல்லைன்னா அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மையும் அவர்களுக்கு ஏற்படும். அதாவது கர்ம பலன் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. So Balarama wanted to impress upon Rukmini that she should not be sorry for the consequences. அதனால நீ வந்து அண்ணன் செய்த தவறுக்காக நீ என்றைக்குமே நீ வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, அதெல்லாம் தேவையே கிடையாது. There is no need for of being too affectionate towards such a brother. So அப்படிப்பட்ட ஒரு தமையனுக்கு நீ வந்து ரொம்பவுமே அன்பு காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, ஏன்னா அவனோட தமையன் செய்தது தவறு. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சித்ரலேகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? இங்கிலீஷ்ல தான் படிப்பேன். அப்படிங்களா? சரி, தமிழ்ல வாசிச்சா நல்லா இருக்கும். வேற யாரும் தமிழ் புக் இருக்கு? வேற யாரையும் படிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. பலராமர் மீண்டும் ருக்மணியிடம் சில கருத்துக்களை தெரிவித்தார். சமுதாயத்தில் சத்திரியனுக்கு என சில கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அக்கடமைகளை நிறைவேற்றுவதற்காக போர் செய்ய நிகழும் போது சகோதரர்கள் எதிர்கட்சிகளில் போர் செய்து ஒருவருக்கொருவர் பகைவராகலாம். அப்போது ஒரு சத்திரியன் தன் சொந்த சகோதரனை கொல்லவும் தயங்க மாட்டான். அதாவது உறவு முறையில் மைத்துனர்களான ருக்மியும் கிருஷ்ணரும் போரில் ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டாதது சரியே என்று பலராமர் ருக்மிணிக்கு எடுத்து கூற விரும்பினார். சத்திரியர்கள் லோகாயத்திற்கு சிறந்த உதாரணம். இக உலக உடைமைகளை பெறுவதிலும் பாதுகாப்பதிலும் அவர்கள் கருத்தாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அது ஒரு கௌரவ பிரச்சனை. எனவே நாடு, நிலம், செல்வம், பொன் ஆதிக்கம், கௌரவம் இவற்றிற்காக இரு சத்திரியர்கள் ஒருவரோடொருவர் போரிடும் போது இயன்றவரை ஒருவருக்கொருவர் கேடு விளைவிக்க முயற்சிக்கிறார்கள். பலருடன் பகைமையை வளர்த்து கொண்டு தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொண்ட சகோதரனிடம் ருக்மிணி அன்பு காட்டியது இக உலக வாழ்வை முக்கியமாக கருதும் ஒரு சாதாரண பெண் காட்டும் திரிந்த அன்பை போன்றது என்று பலராமர் ருக்மிணிக்கு சுட்டிக்காட்டினார். ருக்மி நடந்து கொண்ட விதம் பாராட்டத்தக்கதல்லவென்றாலும் ருக்மிணி ஒரு சாதாரண பெண்ணை போல் அவனுக்காக பரிந்து பேசினாள். ருக்மிணி அவனிடம் கனிவு காட்டினாள். அது சரியல்ல. பலராமர் மேலும் கூறினார், இது தவிர ஒருவன் நண்பன், பகைவன் அல்லது நடுநிலை வகிப்பவன் என்ற கருத்துக்களுக்கெல்லாம் உடல் ரீதியிலான வாழ்வை சார்ந்தவை. பரம்பொருளான பகவானின் மாயா சக்தி இந்த மூடர்களை குழப்பமடைய செய்கிறது. ஆத்மா இடம்பெற்றிருக்கும் ஜடப்பொருள் எதுவானாலும் ஆத்மா ஒரே புனித நிலையில் இருக்கிறது. ஆனால் அறிவில்லாதவர்கள், மனிதர்கள், விலங்குகள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழை, பணக்காரன் என்று புனிதமான ஜீவாத்மாவை உள்ளிட்டிருக்கும் உடல்களின் வேறுபாடுகளை மட்டும் கவனிக்கிறார்கள். உடலின் அடிப்படையிலான இந்த வேறுபாடுகள் பல்வேறான எரிபொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் நெருப்பில் வேறுபாடுகளை காண்பது போன்றது. எரிபொருள் எதுவானாலும் வெளிவரும் நெருப்பு ஒன்றேதான். அதுபோலவே ஆகாயத்துக்கு வெவ்வேறான வடிவமோ அளவோ இல்லை. பலராமரின் நீதி நெறி விளக்கங்களை கேட்டு அவர்கள் ஆறுதல் அடைந்தார்கள். பலராமர் மேலும் கூறினார், இவ்வுடல் பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி. உயிர்வாளியான ஜீவாத்மா ஜடப்பொருளோடு தொடர்பு கொண்டிருப்பதால் மாயையான அனுபவ உணர்வு காரணமாக உடல் விட்டு உடல் மாறிக்கொண்டிருக்கிறது. இது ஜட இருப்பு என இவ்வாறு உயிர்வாளி ஜட பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டிருப்பது ஒன்றுபடுவதோ வேறுபடுவதோ ஆகாது. கற்பிற் சிறந்த மைத்துனியே ஜீவாத்மா ஜட உடலுக்கு காரணமாகிறது என்பது சரியே. இது சூரிய வெளிச்சத்துக்கும் கண் பார்வைக்கும் பிரபஞ்ச தோற்றங்களின் வடிவங்களுக்கும் சூரியன் காரணமாவதை போன்றது. சூரிய ஒளி மற்றும் பிரபஞ்சம் தோற்றம் பற்றிய இவ்வுதாரணம் உயிர்வாளி ஜட உடலோடு கொண்டுள்ள தொடர்பை பற்றி புரிந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாய் இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா? படிச்சிருங்க மாதாஜி. எவ்வளவு இருக்கு? சூரியன் உதிக்கிறது, வெப்பமும் வெளிச்சமும் படிப்படியாக விரிவடைகிறது.
பரவுகிறது. எல்லா விதமான ஜட உற்பத்திக்கும் வடிவங்களுக்கும் உருவங்களுக்கும் சூரியனே காரணம். ஜடக்கூறுகள் ஒன்று சேர்வதற்கும் பிரிவதற்கும் காரணம். ஆனால் சூரியன் அஸ்தமித்ததும் பிரபஞ்சம் சூரியனோடு கொண்டிருந்த தொடர்பு தடைபடுகிறது. சூரியன் பூமியின் கிழக்கு பாதியிலிருந்து மேற்கு பாதிக்கு செல்லும் போது சூரிய ஒளி கிழக்கு பகுதியில் பட்டதால் ஏற்பட்ட விளைவுகள் தொடர்ந்து இருக்கின்றன. ஆனால் சூரிய வெளிச்சம் மேற்கு பகுதியில் காணப்படுகிறது. அதுபோல் உயிர்வாளி வெவ்வேறான உடல்களை ஏற்கிறான் அல்லது உண்டாக்குகிறான், அல்லது குறிப்பிட்ட சூழலில் உடல் ரீதியான உறவுகளை ஏற்படுத்துகிறான். ஆனால் தற்போதைய உடலை விட்டு வேறொரு உடலை ஏற்கும் போது முந்தைய உடலுடன் அவனுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. அதே போல் அவன் ஏற்றுக்கொள்ளும் அடுத்த உடலுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. அதாவது உடலை ஏற்பதால் அவன் தன் தனித்தன்மையை இழப்பது இல்லை. உடல் தோன்றி மறைவதற்கும் உயிர்வாளிக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்பது முடிவு. இது சந்திரன் தேய்ந்து வளர்வதற்கு சந்திரனின் உண்மை நிலைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லாததை போன்றது. வளர்ப்பிறையின் போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இருக்கட்டும், இதோட எடுத்துலாம். நம்ம இதுக்கு விளக்க மட்டும் சொல்லிட்டு நம்ம தாமோதர இது படிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இதுல நிறைய கருத்துக்கள் பலராமர் சொல்றார். யூ ஷுட் லிசன். அவங்களுடைய நாலேஜ் எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். மேலும் பலராம அகைன் turned towards Rukmini and informed her that the current duty of Kshatriya in human society is so fixed that according to the principles of fighting. ஒரு 2 நிமிஷம் ராஜு ஆச்சுங்களா? ஒரு 10 நிமிஷம் இருக்கீங்களா? நான் கிளாஸ்ல இருக்கேன், அது முடிச்சிட்டு நாங்க ஒரு 10 நிமிஷம். So according to the principles of fighting, one's own brother may become enemy. அதாவது சிறு பிராயத்துல நம்ம எல்லாருமே ஒன்றாதான் இருக்கும். பின்னாடி பிற்காலத்துல சொத்து இப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா சொத்து பிரிக்கும் பொழுது கண்டிப்பா அதாவது விரோதத்தன்மையில தான் நிக்கிறது இல்லையா? இது நிறைய விடல. ஒருத்தர் விட்டே கொடுத்திருந்தா கூட அவங்களுக்கு நல்ல வேல்யூவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நாம பார்க்கின்றோம். சோ விட்டு கொடுத்தாலும் அவனுக்கு நிறைய இருக்கு, அவன் தான் விட்டு கொடுத்துட்டு போயிட்டான் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல அவன் விட்டு கொடுக்காம அவனுக்கு அவ்வளவு இருக்கே, அவன் ஏன் அதை விட்டு கொடுக்க கூடாது, அவனுக்கு தான் இல்லையேன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நாக்கு எப்படி வேணாலும் பேசும் இல்லையா? சோ இப்போ உறவினனா இருக்கக்கூடிய அந்த அண்ணன் தம்பி பிற்காலத்துல அதாவது விரோதி ஆகிறதுக்கான காரணம் அத்தகைய சூழலைகள் எல்லாமே உண்டு. ஆனா அந்த காலகட்டத்துல என்ன அப்ளிகபிளா இருந்தது? ஒரு சத்திரியன் இல்லையா, குடும்பத்துல பிறந்தவங்க. இப்போ பாண்டுனுடைய பிள்ளைகளும் சரி, அடுத்து திருதராஷ்டருடைய பிள்ளைகளுமே அண்ணன் தம்பிகள் தான் இல்லையா? ஆனாலும் அவர்கள் இப்போ போர்க்களத்தை நோக்கி தான் போக போறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதான் ஒன்ஸ் ஓன் பிரதர் மே பிகம் எனிமி. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள் தான் இங்க. தென் a Kshatriya does not hesitate to kill his own brother இல்லையா? அதாவது துரியோதனன் தரப்புல இருந்தவங்க எல்லாருமே ஹெசிடேஷனே இல்லை அவங்களுக்கு. பாண்டவர்களை கொன்று விட வேணும்னு தான் அவங்க நினைச்சாங்க. ஆனா பாண்டவர்கள் தரப்புல இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு ஹெசிடேஷன் இருந்துச்சு. அதாவது இவங்களை கொல்லணுமா, நம்ம என்ன இருந்தாலும் நம்முடைய உறவினர்கள் இல்லையா, நம்முடைய பாட்டனார் இல்லையா, நம்முடைய குரு இல்லையா, நம்முடைய சகோதரர்கள் இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அவங்க யோசிச்சாங்க இல்லையா? தர்மம் அறிந்தவர்கள் எண்ணக்கூடிய இதுதான் அது. ஆனா இங்க தத்துவத்தை ரொம்ப அழகா சொல்றார். பலராமா wanted to instruct Rukmini that Rukmini and Krishna were right to not show mercy on each other to the fight. இந்த சண்டை போடும்போது இதுதான் பீஷ்மர் கூட அர்ஜுனருக்கு சொல்வார் இல்லையா? நீ இந்த பாட்டனாரை நீ கண்டிப்பா கொல்லணும் அப்படின்னு தான் அவர் கேட்டுப்பார். ஏன்னா அவர் நினைச்சா அவங்களை கொன்னுடுவார். போர்ல நீ இதெல்லாம் பார்க்கவே கூடாது தர்மத்தை. சோ யுதிஷ்ண மகாராஜா கூட இந்த போர்ல எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாமே இழந்துட்டுமே, நான் தகுதியற்றவன், நான் நிறைய பாவம் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லும் பொழுது கிருஷ்ணரால அவரை சமாதானப்படுத்தவே முடியல இல்லையா? அப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையா, கடைசியில அந்த ராஜ உடையோட போய் அவர் முன்னாடி நிக்கும் பொழுது, மரண படுக்கையில அந்த அம்பு படைக்கல இருக்கக்கூடிய பீஷ்மர் முன்னாடி நிக்கும் பொழுது அவங்கள அந்த கோலத்துல பார்த்தப்போ அவர் ரொம்ப ஆனந்தம் கொண்டார். அப்போ அவர் யுதிஷ்டர் சொல்வார், நான் தகுதியே கிடையாதுன்னும் பொழுது இதுதான் சத்திரிய தர்மம். சோ அதாவது போர் முனையில உறவினன் என்று யாரும் உன்னுடைய தர்மத்தை மட்டும் தான் நீ செய்யணும் அப்படிங்கறத ரொம்ப ஸ்ட்ராங்கா கம்யூனிகேட் பண்ணுவார். தட் இஸ் சத்திரிய தர்மம். அதனால இங்க ருக்மியும் கிருஷ்ணரும் சண்டை போடுறத பார்த்து நீ உறவு முறையில நீ நோக்க கூடாது. சண்டை என்று வரும் பொழுது இல்லையா, போர் முனையில எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே விரோதி தான். ஸோ மேலும் despite the family consideration that they happen to be brother-in-law,
Sri Balarama informed Rukmini that Kshatriyas are typical emblems of the materialistic way of life. அதாவது உதாரணம். அதாவது ஒரு இந்த பௌதீக அதாவது வாழ்க்கைக்கு வந்து சத்திரியர்களுடைய இதுதான் வந்து ஒரு பெரிய அதாவது எம்ப்ளம்னு சொன்னோம்னாக்கா ஒரு ஒரு குறி இல்லையா, அதாவது ரோல் மாடல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரோல் மாடல் விட அடையாளம் அடையாளம் சொல்லலாம். கரெக்ட். ஸோ சத்திரியர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பௌருஷ் இருக்கும், ஆசை இருக்கும் இல்லையா, சோ வலிமை இருக்கும். இத்தனையுமே கொண்டு அவர்கள் தான் கிரேட் அப்படிங்கறத வந்து நிரூபிக்கக்கூடிய அந்த அகங்காரமும் உண்டு அவங்க கிட்ட, கண்டிப்பா உண்டு. அது இல்லைன்னா சத்திரிய தர்மமே இருக்காது. So they be puffed up whenever there is a question of material acquisition இல்லையா. So when there is a fight between two belligerent kshatriyas of a kingdom, இரு தரப்புல வந்து சண்டை நடந்துச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னாக்கா தோற்றவங்களுடைய அனைத்துமே இல்லையா, அவங்களுடைய பதவி அப்புறம் அவங்களுடைய செல்வம் எல்லாமே அந்த ஜெயிச்சவனுக்கு போய் சேர்ந்துடும் இல்லையா. இன்னும் தோற்றவன் எல்லாவற்றையுமே இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். Balarama instructed Rukmini that her affection towards her brother Rukmi, who had created enmity with so many persons, was perverse consideration befitting an ordinary materialistic. Her brother's character was not at all admirable, considering his treatment of his friends. அதாவது அவரோடு இருந்த சகாக்கள் இல்லையா, அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது he is not that great personality அப்படிங்கறத வந்து அவருடைய குவாலிட்டியை வச்சு சொல்றாரு. ஸோ ருக்மி செஞ்சது தவறு, அதாவது சிசுபாலனுக்கு திருமணம் பண்றது, அந்த மாதிரி ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய ஜராசந்தன் இல்லையா, யாரெல்லாம் கண்ணனுக்கு விரோதியா இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் அவங்க வந்து ஒன்று சேர்ந்து செய்தது, அது வந்து அது வந்து ஒரு நல்ல கேரக்டர் கிடையாது. ரொம்ப அதாவது அட்மைரே பண்ண முடியாது. ஒருத்தர் வந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சண்டை போடுறாங்கன்னா அவங்களுடைய சுபாவம் வந்து கரெக்டா இருக்கணும். சோ இங்கேயும் தர்மம் இருக்கணும், அங்கேயும் தர்மம் இருந்து இருவருக்கு நடுவுல வந்து சண்டை போட்டாங்கன்னா அதுல தவறே கிடையாது. ஆனா இந்த பக்கம் அதர்மத்தின் தரப்புல இருக்கக்கூடிய அந்த மாதிரி செயல்கள், ஜராசந்தன் இல்லையா, கம்சனை வந்து கிருஷ்ணர் கொன்னார் என்பதற்காக ஜராசந்தன் யாரு, பெண்ணை கொடுத்த, அதாவது கம்சனுக்கு பெண்ணு கொடுத்தவர் இல்லையா. அதனால அவருக்கு வந்து தன்னுடைய மருமகனுடைய மரணத்தை அவர் ஏற்றுக்கொள்ளல். ஆனால் எத்தனை முறை அவர் படையெடுத்து சென்றார் நம்ம இப்ப அடிச்சிருக்கோம், 17 முறை இல்லையா. 17 முறையுமே வந்து அதாவது மதுரா நகரை வந்து அவர் வந்து படையெடுத்து சென்றிருக்கிறார் ஒரு தடையுமே இல்லையா. அப்படிப்பட்டவங்களோட இவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப். அப்போ அவனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து அதாவது போற்ற தகுந்ததே கிடையாது அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சுட்டி காட்டுறார். அதோட இல்லாம the consideration that a person is neutral or is one's friend or enemy is generally made by persons in the bodily concept of life இல்லையா. சோ ஒருத்தர் நல்லது தீயது எல்லாமே நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், நம்ம அவங்கள பாக்குறோம், அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து நம்ம அவங்களுடைய புலன்களால் அவங்க என்னென்ன செயல்கள் வந்து செய்யறாங்களோ அதை கொண்டுதான் நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ இதெல்லாமே ஒரு மாயை, இங்க இருக்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு எண்ணக்கூடிய அந்த ஒரு கண்ணோட்டம் வரும்பொழுதுதான் நமக்கு பகைமை எல்லாமே வரும். இங்க ஆத்ம நிலையில இருந்து நம்ம நோக்கும் பொழுது கண்டிப்பா யாரையுமே நம்ம பகைமையா பாராட்ட மாட்டோம். அந்த பாவத்தை நம்மளால வளர்த்துக்க முடியும். இந்த உடலை நாம ஏற்று வந்திருக்கிறோம், இந்த உடல் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்முடைய சுபாவம் நடத்தை எல்லாமே இருக்கும் இல்லையா. அதற்கேற்றவாறுதான் நம்ம வந்து செயல்படுவோம்ன்ற புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவம் அந்த ஆத்மாவுக்கு உண்டு. ஆனா இந்த உண்மையை அறியாத ஆத்மாக்கள் வெறுமனே வந்து உடல் அளவிலே வந்து அவர்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் அவங்க அமைச்சுக்குவாங்க. அதனாலதான் அங்க பகைமை இதெல்லாமே வரும். காம, குரோத, லோப, மோக இல்லையா, மதம், அக்ஷரம் எல்லாமே வரும். சோ மேலும் who are not sufficiently intelligent see only the bodily differences between animals and men, literates and illiterates, rich, poor, இந்த மாதிரி comparisons இல்லையா. Such differences are observed merely on the basis of the body. They are exactly like differences between the fire in the terms of various types of fuel they consider. Whatever the shape, size of the fuel, there will be variety of size இல்லையா. அதாவது இப்ப நம்ம இது எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு தீயை மூட்டுறோம்னா தீயில எவ்வளவு விறகுகள் போடுறோமோ அதற்கேற்றவாறு தீயினுடைய அளவு வரும் இல்லையா. அது போன்றதுதான் இந்த வேறுபாடுகள் எல்லாமே. சோ நாம அந்த மாதிரி வந்து வேறுபாடு காணவே கூடாது. ஒருத்தர் வந்து பணக்காரர், ஒருத்தர் ஏழை, ஒருத்தர் படிச்சவன், ஒருத்தர் படிக்காதவன் இல்லையா, இவன் விலங்கு, அவன் இது வந்து விலங்காத மனிதன், இப்படி இந்த பாடிலி இதுல இருந்து நம்ம கான்செப்ட் ஆஃப்ல இருந்து நம்ம பாக்குறது. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். மிச்சம் இருக்கக்கூடியதை வந்து இந்த 2 பேராகிராஃப் நான் அடுத்த வாரம் பாக்குறேன். நம்ம எல்லாருமே இப்போ we'll do the nama
மேஸ்வரம். ஓகே. ஓகே. எப்படி வருது? ஓகே. தெரியறதா எல்லாருக்கும்? பெருசா காட்டணும்னு நினைக்கிறேன் இது. ஒரு நிமிஷம். தெரியுது மாதாஜி. தெரியுதா? சரி, நீங்க எல்லாரும் மியூட்ல இருந்து பாடுறீங்களா? ஓகே, பாடுறோம் பெருசு பண்ணிட்டேன். மாதாஜி. நானும் காட்டுறேன் மாதாஜி. எல்லாருமே இருங்க, நான் உங்களை கேலரி இது பண்ணிடுறேன். நான் ஒரு நிமிஷம், நீங்க எல்லாருமே காட்டலாம். ஓகே, வியூல கேலரி பண்ணீங்கன்னா எல்லாருமே தெரியுவீங்க. எல்லாரும் யாரெல்லாம் காட்டணும்னு நினைக்கிறோம் அவங்க எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ ஆன் பண்ணிட்டு ஓகே நிமிஷம். இல்ல மாதாஜி, டெய்லி செய்யறேன் மாதாஜி, எப்படி காட்டுறதுன்னு தெரியல. நீங்க உங்க வீடியோ ஆன் பண்ணிட்டு உங்க வீட்டுல நீங்க விளக்கு காட்டுங்க, அவ்வளவுதான் போதும். எல்லாரும் அதான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஓகே, உங்கள் இது போன்ல வீடியோ வந்து ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு நீங்க பாட்டு உங்க பூஜை பண்ணுங்க, அது ஒரு ஆங்கிள் வச்சுட்டு, அவ்வளவுதான். ஓகே, எல்லாரும் பாடலாம். நமாமீஸ்வர் எல்லாம் ஒரே வாட்டி பாடலாம், நான் ரெண்டு வாட்டி வேணும். ஓகே, நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் ரசகுண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோ லோகலாதவ்யமானம் பராம்ரிஷ்டமத்யந்த தோத்ருத்ய கோப்யாம் ருதந்தம் முஹுர்நேத்ரம் யுக்மம் ரிஜந்தம் கராம்போஜம் யோஜ்மேன சாடங்கநேத்ரம் முஹுஸ்வாசகம்பாத்ரிரேகாங்ககந்தா சிதக்ரைவம் தாமோதரம் பக்திபத்தாம் இதி ஸ்வலீலாபிர் ஆனந்த குண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் அக்யாபயந்தம் தடியசிதாக்னேஷு பக்தஜிதத்வம் புனः प्रेमतस्तं शतावृत्ति वन्दे वरं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेऽहं वरेशादपीह इदं ते वपुर्नाद गोपालबालां सदा मे मनस्या अविराष्टां किमन्या इदं ते मुखाम्बोजम् अत्यन्तनीलैर्वृतं कुण्डलैः स्निग्ध रक्तैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्या विराशम् अलं लक्ष्यलाभै नमो देवदामोदर अनन्त विष्णो प्रसीद प्रभो दुःख जालाब्धिमग्नम् कृपादृष्टिवृष्याति दीनं बतानु ग्रहमेष मामज्ञं ये दाक्षिदृश्या कुबेरात्मजौ बद्ध मूर्तैव यद्वत् त्वया मोक्षितौ भक्तिभाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ न मोक्षे ग्रहो मे दामोदरेता नमस्ते सुदाम्ने स्फुरादीप्ति दाम्ने त्वदीयोदयाराध्य विश्वास्य दाम्ने नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलायै देवायै दूभ्यम् नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलायै देवाय दूभ्यम् हरे कृष्ण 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 हरे हरे
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகான கிருஷ்ணா. சித்ரலேகா மாதாஜி வீட்டுல ரொம்ப அழகான கிருஷ்ணர் வச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, பெரிய கிருஷ்ணர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானு அங்க பண்ணிட்டு இருந்தேன் மாதாஜி, உங்களுக்கு நான் பார்க்கல. ஹரே கிருஷ்ணா. குட் மாதாஜி, வெரி நைஸ். ராமர் சிலையா மாதாஜி? ஹரே ஆமா மாதாஜி, அது கோலுல வாங்கினது அப்ப அந்த கல்யாணத்தப்ப வித்யாக்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ये स्वर्ण ISKCON இங்க ஹைதராபாத். ஓ ஓகே ஓகே, கிரேட் மாதாஜி, வெரி நைஸ். அங்க நரசிம்மர் இருக்கார், ரொம்ப அழகா இருப்பார் நரசிம்மர் மாதாஜி. கிருஷ்ணர் ஓ கிரேட் கிரேட். கோல்டன் டெம்பிள் இருக்கு, பேரு கோல்டன் ISKCON டெம்பிள். ஓகே ஓகே, குட் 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 குட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் மேல யாரு? பத்மா மாதாஜி தான், அதுவும் நல்லா அழகா பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நீங்க எல்லாரும் கூட வந்து வீடியோ ஆன் பண்ணா நீங்க நின்று பண்றது நல்லாவே தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, வாஞ்சகல்பதாரூபியர். ஓகே, வாஞ்சகல்பதாரூபியர் கிருபா சிந்தூபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. ओके, हरे कृष्णा எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே